ready to sing and play. It's Baby Song Hub, hooray! சூரிய ஒளியும் நிழலும் விளையாடும் ஒரு காட்டில் 2 வித்தியாசமான விலங்குகள் வாழ்ந்தன. ஒன்று முயல். அது சாதாரணமான முயல் அல்ல. அது ஒரு மின்னல், மரங்களுக்கு இடையில் பாய்ந்து செல்லும் ஒரு பழுப்பு வெள்ளை நிழல். தன் வேகத்தை பற்றி பெருமை கொண்டது, அதை பற்றி எல்லாரிடமும் சொல்லிக்கொண்டே இருக்கும். மற்றொன்று ஆமை. அது மெதுவாக செல்லும், ஒவ்வொரு அடியும் கவனமாக, நிதானமாக மற்றும் சிந்தனையுடன் இருக்கும். தன் வீட்டை முதுகில் சுமந்து எதற்கும் அவசரப்படாமல் செல்லும். அந்த முயல் விளையாட்டாக அடிக்கடி ஆமையை தாண்டி ஓடும், இலைகளை பறக்கவிடும். அடடா, ஆமை அவர்களே என்று சிரிக்கும். இதைவிட மெதுவாகச் சென்றால் நீங்கள் பின்னோக்கி செல்வீர்கள் போல. சூரியன் மறைவதற்குள் ஆற்றங்கரைக்கு போய்விடுவீர்களா? ஆமை தன் பழமையான பொறுமையான கண்களை சிமிட்டும். நீண்ட நாட்களாக அது எதுவும் சொல்லவில்லை. ஆனால் ஒரு நாள் காலையில் ஆமைக்கு போதும் என்று ஆகிவிட்டது. அது துள்ளி குதிக்கும் முயலை பார்த்து தன் மெதுவான அமைதியான குரலில் சொன்னது, முயல் அவர்களே, நீங்கள் மிகவும் வேகமானவர். ஆனால் நான் உங்களுடன் பந்தயம் வைக்கிறேன். காடே அமைதியானது. பிறகு முயல் பலமாக சிரித்தது. நீயா? என் கூடவா? நான் கேட்டதிலேயே இதுதான் பெரிய நகைச்சுவை. சரி, நாம் பந்தயம் வைக்கலாம். இங்கிருந்து ஆற்றங்கரையில் இருக்கும் அந்த பெரிய மரம் வரை நீ எவ்வளவு முட்டாள்தனமானவன் என்று காட்டுகிறேன். ஆகவே விலங்குகள் கூடின. தரையில் ஒரு கோடு கிழிக்கப்பட்டது. தயார், தொடங்கு, ஓடு. முயல் ஒரு ராக்கெட் போல பாய்ந்தது. அது ஒரு பழுப்பு நிற தோட்டா போல மரங்களுக்குள் மறைந்தது. 5 வினாடிகளில் அது கண்ணை விட்டு மறைந்து விட்டது. ஆமையோ தன் முதல் ஒற்றை நிதானமான அடியை எடுத்து வைத்தது. பிறகு இன்னொன்று, பிறகு மற்றொன்று. பாதையில் வெகு தூரம் சென்ற முயலுக்கு சலிப்பு தட்டியது. அது திரும்பி பார்த்தது. பாதை காலியாக இருந்தது. அதனால் ஆமையை கூட பார்க்க முடியவில்லை. ஹா என்று அது நினைத்தது. நான் வெகு தூரம் வந்துவிட்டேன். அந்த மெதுவான ஆள் இங்கு வர பல மணி நேரமாகும். அங்கே மென்மையான புல்தரையுடன் கூடிய ஒரு பெரிய நிழல் தரும் மரத்தை பார்த்தது. ஒரு சின்ன தூக்கம் போட எனக்கு நேரம் இருக்கிறது. ஒரு குட்டி ஓய்வு. நான் இன்னும் சுலபமாக ஜெயிப்பேன். அது புல் மீது படுத்து ஆழ்ந்த உறக்கத்தில் மூழ்கிவிட்டது. பின்னால் பாதையில் ஆமை நடந்து கொண்டே இருந்தது. அது ஓடவில்லை, அவசரப்படவில்லை, தலையை நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை. அது தன் வாக்குறுதியை காப்பாற்றிக் கொண்டிருந்தது. அடி, மேல் அடி. ஒரு நிதானமான அடிக்கு பின் இன்னொன்று. சூரியன் வானில் உச்சிக்கு ஏறினான். முயல் மரத்தடியில் மென்மையாக குரட்டை விட்டது. அப்போது ஆமை தூங்கும் முயலை கடந்து சென்றது. முயல் தூங்குவதை அது பார்த்தாலும் நிற்கவில்லை. தன் பார்வையை பாதையின் மீதே வைத்திருந்தது. பல மணி நேரம் கழித்து முயல் திடுக்கிட்டு எழுந்தது. காற்று சில்லென்றிருந்தது. சூரியன் வானில் தாழ்ந்து தங்கமும் ஆரஞ்சுமாய் எல்லாவற்றிற்கும் வர்ணம் பூசிக்கொண்டிருந்தான். அது நாள் முழுவதும் தூங்கிவிட்டது. அச்சச்சோ என்று அது மூச்சு வாங்கினது. அது பாதையில் முன்னே பார்த்தது. அதன் இதயம் நின்றது. அங்கே தூரத்தில் அந்த பெரிய மரத்திலிருந்து சில அடிகளுக்கு முன்னால் ஆமை பந்தய கோட்டை கடக்க தயாராக இருந்தது. முயல் ஓடியது. அது தன் வாழ்வில் இவ்வளவு வேகமாக ஓடியதே இல்லை. உலகம் பச்சையும் பழுப்பும் நிறத்தில் ஒரு மங்கிலான சித்திரமாக தெரிந்தது. அதன் கால்கள் தட் என்று தரையில் அடித்து கொண்டிருந்தன. நில், நில் என்று அது கத்தியது. அது பறந்தது. ஆனால் அது போதாமல். ஒரு இறுதி வெற்றி தருணத்தில் ஆமை தன் தோல் சுருங்கிய கழுத்தை நீட்டியது. அதன் கால் பந்தய கோட்டை கடந்தது. கீச்! முயல் ஒரு அங்குல வித்தியாசத்தில் புழுதி பறக்க நின்றது. அது மூச்சிறைக்க முற்றிலும் அதிர்ச்சியில் உறைந்து நின்றது. மெதுவான பொறுமையான ஆமை வென்றிருந்தது.